சிவந்த சிந்தூர மேனி உடையவளே முப்புரத்தியாண்ட அசுரரை அஞ்சி நடுங்கும்படியான பர்த்தாவை கணவனை அடைந்தவளே புண்ணியம் செய்தனமே மனமே புது பூம் குவளை கண்ணியும் செய்ய கணவரும் கூடி நம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தம்மடியார்கள் நடு இருக்க பண்ணி நம் சென்னியின் மேல் பத்மபாதம் பதித்திடவே நீயே யாவருக்கும் மேலானவள் இனி நான் துன்பங்களால் துவள மாட்டேன் நான் தப்பே பண்ணாலும் என்னை வெறுக்காமல் பொறுத்து கொள்ளும் இயல்பிலே நான் தகாத வழியில செல்லும் போது என்னை சற்பாதையில் இட்டு செல்பவளே அம்மா நீ கடல்களுக்கும் உயர்ந்த மலைகள் எட்டி நிற்கும் அரிதில் கிட்டாதவளாச்சே ராத்திரியும் பகலையும் செய்யும் சந்திர சூரியருக்கு இடையே நின்று சுடர் விட்டு பிரகாசிக்கின்றவள் இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே சுடர்கின்றதே நரம்பு கருவிகளை கொண்ட இசையே வடிவமாக உள்ள அபிராமிய உலக நாயக்கியானவளே பிரம்மசக்தியும் நீ விஷ்ணு சக்தியும் நீதானே உன்னுடைய திருவடிகளே எனக்கு பாதுகாப்பு நாயகி நான்முகி நாராயணிக்கை நளின பஞ்சசாயகி சாம்பவி சங்கரி சாமளே சாதி நச்சுவாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆயாதி உடையாள் சரணம் அரண்ணமக்கே ஹே அபிராமியே நீயே உலக நாயகி பிரம்மசக்தியும் விஷ்ணு சக்தியும் நீயே ஒய்யாரம ஐவகை மலர் அம்புகளை கையில் ஏந்தியவள் சம்பு சக்தி சங்கரி எழிலுடையாள் நாகபாணி மாலினி உலகளுக்கும் வராகி சூலி மாதங்க முனிமகள் எல்லாம் பல பல வடிவம் இருக்கே நீயே ஆதியானவள் ஆகவே உன்னுடைய திருவடியையே வணங்கினோம் அதுவே எமக்கு பாதுகாவல் தேன் வையம் தே குதிரை யானை உயர்ந்த மணிமுடிகள் பல்லக்குகள் கொட்டும் பொன் உயர்ந்த முத்து மாலைகள் இவையே உன்னுடைய திருவடி சின்னம் அல்லவா மென்மையான இடையில செம்மையான பட்டு அணிந்தவளே வண்டுகள் வைக்கும் பிச்சி பூவை கண்ணங்கரிய குழலில் சூடியவளே மூன்று திருக்கண்களை உடையவளே அடியாருக்கு உன் தியானத்தை விட சிறந்த தவம் இல்லையேம்மா உன் பாதங்களே கயவர்களிடத்திலிருந்து எங்களை தடுத்தாட்கொண்டு விடுமே அன்னையே ஆயிரம் மின்னல்கள் ஒன்னு சேர்ந்த அழகு உடையவளே பத்து விரல் மோதிரமும் எத்தனை பிரகாசம் அது பாடகன் தண்டே கொலுசும் பச்சை வைடூரியம் இச்சையா இழைத்திட்ட பாத சிலம்பின் ஒலியும் முத்து மூக்குத்தியும் ரத்தின பதக்கம் மோகன மாலை அழகும் முழுதும் விடூரிய புஷ்பராகத்தினால் முடிந்திட்ட தாலி அழகும் இதையே ஆலிலை திருமாலும் அறிவார் என் தந்தை சிவபெருமானும் அறிவாரே இப்பொருள் அறிவார் என்று ஆலிலை துயின்ற பெம்மானும் என் தந்தை சிவபெருமான் அளந்த இருநாழி நெல்ல கொண்டு 32 அறமும் செய்து உலகை காத்தவளே காமாட்சியாக காமேஸ்வரனை அடைந்தவளே நாயாக உள்ள என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து நீயே தன்னை மறந்து என்னை ஆட்கொண்டு விட்டாயுமா திருமாலின் தங்கையே மாயவன் தங்கை நீ மரகத வல்லி நீ மணிமந்திரக்காரி நீயே மாயஸ்வரூபிணி மகேஸ்வரியுமான நீ மலையரசன் மகளான நீ உன் கணவர் பொன்மலையை வில்லாக கொண்டு சிவந்த கண்களையுடைய யானை தோலை போர்த்தியவர் என்றோ ஆறு சமயங்களுக்கும் தலைவியாயிருப்பவளே உன்னுடைய புகழன்றி வேறு எதுவும் பேசே ஆறுமுகனை இன்றன்னையே கொஞ்சி கொஞ்சி வாகோகனே முருகனே நான் உன்னை பாடும்போது சொற்குற்றங்கள் இருப்பின் என்னை தள்ளலாகாதுமா சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்ற அவைகளினுடைய தன்மையாகவும் இருப்பவளே
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சம் எல்லாம் இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே.